ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா பாகிஸ்தானி சிக்கன். இது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து பட்டரு, அப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீமு எல்லாமே போட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்பவே நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட் நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுடுங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். பட்ரு இல்லாட்டி இதில் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா உருகினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருளெல்லாம் போட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எலும்போடு இருக்கக்கூடிய சிக்கனாக இருந்தாலும் அதுவும் போட்டால் அதுவும் நல்லா தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆகணும். கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் சிக்கன் வந்து இந்த வெண்ணெயிலே வந்து நல்லா வந்து நமக்கு வந்து குக் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இந்த டைம் 2 பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுவிடுங்க. இந்த 2ஐயும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா இது வந்து அந்த வெண்ணெயிலே வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வரும். இப்போ இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு கலர் எல்லாமே நல்லா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இடித்து வச்சே தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பேஸ்ட்டாக இருக்குன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதையும் போட்டுட்டு இது வந்து எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா வந்து கலந்துடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து தக்காளி, உள்ளி இதுதான் இதுக்கு வந்து மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து கொடுக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டை வந்து இதிலே போட்டுருங்க. சால்ட்டை போட்டுட்டு அப்படியே நல்லா எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிவிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து வெந்துட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி போட்டுவிடுங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஜீரகப்பொடி போட்டுடலாம். ஜீரகப்பொடி வறுத்து அரைச்சதாக இருந்தால் அதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகா பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா கலருக்காண்டி 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகா பொடி போட்டிருக்கேன். இதையும் போட்டுட்டு எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த பச்சை வாசனை எல்லாமே நம்மளுக்கு வந்து போகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தயிரை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அடித்து வச்சது இது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிடுங்க. கொஞ்சம் புளிப்பு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தயிரை எடுத்துடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ தயிரை ஊற்றிட்டு நல்லா வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் வந்து செமி கிரேவி மாதிரி தான் இது வந்து இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து தண்ணியை ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அந்த நம்ம ஊற்றின எண்ணெய், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர் எல்லாமே மேலே வந்து நம்மளுக்கு வந்து வரும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்போ வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து ஒரு துண்டு பட்ரு வந்து போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பட்டர், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரம் மசாலா போட்டதுனால எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாட்டி நீங்கள் வந்து நம்ம முந்திரி பருப்பை கூட ஊற வச்சு லைட்டாக வந்து அரைச்சி லாஸ்ட்டாக வந்து ஊற்றிக்கிடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து அடுப்பில் வந்து வைக்க வேண்டாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வெரைட்டி ரைஸு, அப்புறம் பிரியாணி,
அப்புறம் பார்த்திங்கன்னா நெய்ச்சோறு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து பண்ணுறதும் ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதனால் வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.